ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கம்ப்ரஸர் மோட்டருக்கு ஃபால்ட் அட்டன் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரில் கீழே இருக்கக்கூடிய பாட்டம் யூனிட் செட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராக் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி சின்ன ஒரு லீக்கேஜ் குண்டூசி எவ்வளோ லீக்கேஜ் இருந்தாலுமே தண்ணி எடுக்காது. ஸோ அதை உங்களுக்கு நான் ரவுண்ட் பண்ணி காட்டுறேன். இது நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கன்னா, ஃபஸ்ட் நம்ம கம்ப்ரஸர் வந்து கரெக்டாக ரன் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். அது எப்படி செக் பண்ணுறதுனா, நம்ம காற்று ஃபில்டரை பக்கத்தில் வந்து கை வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து உள்ளே இழுக்கும். ஸோ செக் பண்ணிக்கணும். அவுட்டரில் வந்து நம்ம யூனியனை கழட்டி விட்டு கம்ப்ரஸர் பக்கத்தில் ஒரு யூனிட் போடுவோம். கழட்டி விட்டு கையை வச்சு மோட்டரை போட்டு எத்தி பிடிக்கணும். ஸோ காற்று நம்ம பிடிக்க முடியாமல் தள்ளும். ஸோ தள்ளிச்சோம்னா கம்ப்ரஸர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி போர்கிட்ட வந்து ஒரு யூனியன் போட்டுருவோம். ஸோ அங்கனையும் கழட்டி விட்டு செக் பண்ணோம் அப்படின்னா தள்ளிச்சு அப்படின்னா அது வரைக்கும் லைன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போர் வந்து ஃபுல்லாகவே தூக்கி பார்த்துட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த பாட்டம் யூனிட் செட் தான் போயிருந்துச்சு. அதை மட்டும் நாங்கள் காட்டின மாதிரி. ஸோ அது வந்து புதுசாக வாங்கிட்டோம். புதுசு எவ்வளோன்னு 550 ரூபா ரேஞ்ச் வரும். இது பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துடும். ஸோ இதில் அந்த கிராக் இருந்தனால நாங்கள் புதுசாக வாங்கிட்டு மாற்றிட்டோம். அது மட்டும் இல்லை, தரைக்குள்ள ஜிஏ பைப்பு போச்சு அப்படின்னா அந்த பைப் வந்து அரைச்சிருக்கா என்னங்கிறத வந்து அதையும் இங்கே எடுத்து பார்த்துக்கணும். நாங்கள் அதையும் எடுத்து க்ளீன் பண்ணி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஓசையும் நீங்கள் வந்து இந்த அரேஞ்ச் ஓஸ் வந்து எங்களுக்கு லீக் இருக்குன்னு எப்படி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து அரேஞ்ச் ஓஸை வந்து நீளமாக எடுத்து போட்டுக்கிட்டு அதில் வந்து ஒரு பக்கெட் எண்டுக்கு போட்டு அடைச்சிக்கிட்டு கம்ப்ரஸரில் ஓட விட்டு சோப்புனர் அப்படிங்க அப்படின்னா லீக் ஆகிற இடத்துல பபிள்ஸ் வந்துடும். ஸோ இது பார்த்திங்கன்னா நாங்கள் நைட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் மோட்டர் ரன் ஆகுது. ஃபஸ்ட்டு ஒரு 2 குடத்துக்கு தண்ணி கம்மியாகும். அப்புறம் வந்து நல்லா ஃபுல்லாகவே வந்துடுச்சு.